நமக்கு அடுத்த சுவாச கோளாறுகள் வந்து தொடர்ச்சியா ஏற்படும். ஸோ அதனால நம்ம இந்த காஃபை நேச்சுரலா ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா முதல்ல இரவு உணவை நம்ம கட்டுப்படுத்தணும். பெர்சிஸ்டன்ட் காஃப் வராம இருக்கணும் அப்படின்னா வறட்டு இரும்பல நம்ம ட்ரை காஃபை ஸ்டாப் பண்ணோம்னா இந்த நைட்டு சாப்பிட்ற ஹெவியான ஃபுட் எல்லாம் கட் பண்ணிக்கிறோம். இந்த நைட்டு வந்து நம்ம உப்புமா அதிகமா கழுத்துல வலி இருக்குன்னு சொல்லி ஒரு மெசேஜ் போட்டிருக்கீங்க. நம்ம தனியா நெக் பெயின் வீடியோவே போட்டிருக்கோம். நம்ம பிளேலிஸ்ட்ல போய் பாத்தீங்கன்னா நெக் பெயின் கழுத்து வலிக்கான தனியான வீடியோ, ஷோல்டர் பெயினுக்கு தனியா, கழுத்து வலிக்கு தனியா, கை வலிக்கு தனியா நம்ம பதிவு போட்டிருக்கோம். ஸோ நீங்க அந்த பதிவை வந்து அப்படியே ஒரு வாரம் ஃபாலோ பண்ணுங்க. 10 நாள் கம்ப்ளீட்டா குறைஞ்சிரும். ஸோ நம்ம எப்படி ப்ராக்டிக்கலா அதை நீங்க வீட்டுல இருந்தே பண்ணலாம் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் அதில் கொடுத்துருக்கோம். சரி, நம்ம இப்ப பேசிட்டு இருந்தது நைட்டு தொடர் இருமல் இருந்துட்டே இருந்தா அதை நம்ம எப்படி ஸ்டாப் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். நைட்டு சாப்பிட்டு படுக்கும்போது